Hello friends, welcome to Mounika's Home Kitchen and Tips. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து என்ன அப்படினா chicken தொக்கு தான் பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் வந்து ஒரு கடாய் வச்சிட்டு 2 குழி கரண்டி ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணிட்டு அடுத்தது ஒரு 3 ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கு, அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கு பிறகு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வணங்கணும். நல்லா ஸ்மெல் வெளியில வர அளவுக்கு நல்லா வணங்கணும். ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு 2 தக்காளி கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு தக்காளி ஆனியன் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடியில் அடி பிடிக்காம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். இப்போ மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போட்டிருக்கிறது எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வதங்கிட்டு ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி 1 டம்ளர் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சிக்கன் வந்து குக் ஆகணும். அது வரைக்கும் ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டுட்டு நல்லா 15 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டு எடுக்கணும். ஓகே, சரியாக 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சோம்புத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். சோம்பு ஆட் பண்ணா ஓகே, இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழையை அப்படியே மேலே தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் தொக்கு ரெடி. அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்டான சிக்கன் தொக்கு ரெடி. இது என் ஹஸ்பண்டோட ரெசிபி, அவரு தான் செய்ய வச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் சிக்கன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Until bye from Bhagilashmi.